ஹாய் கைஸ், வெல்கம் டு சிஎஸ் சேனல். இப்போ நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போக்கோ M2 ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது அன்பாக்சிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா, அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஒயிட் லேபிள் வந்து கட் பண்ணிட்டேன். பாருங்கள், போக்கோ யூசர் மேனுவல் அண்டு சிம் எஜிட்டர் டூல் இதில் வச்சுருக்காங்க. மற்றபடி அதில் எதுவும் இல்லை. இது ஃபோன் எடுத்துட்டேன், பார்க்கலாம். ஃபோன் இருக்கட்டும். இப்போ இதை கூட என்னென்ன தந்துருக்காங்க அக்சசரிஸ் பார்க்கலாம். ஓகே, அக்சசரிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் வந்து சார்ஜர் ஒன்றும் சார்ஜிங் கேபிள் ஒன்று தந்திருக்காங்க, சி டைப் கேபிள். இது பார்த்திங்கன்னா 2 மெகா, இந்த வந்து 2 ஆம்ஸ் வந்து சார்ஜ் ஏறும். ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை. ஓகே, இது வைக்கலாம். இப்போ ஃபோனுக்கு வரலாம். ஓகே, ஃபோன் நல்லா தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 6.4 இன்ச் இருக்கும். கண்டிப்பாக 6.4 இன்ச்சு. இது பார்த்திங்கன்னா ஆன் பண்ணுறேன். பேக் வந்து மேட் ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. அது வந்து நல்லா கிரிப்னஸாக இருக்குது, பிடிக்கிறதுக்கும். இது வந்து பவுச் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்லாயிருக்கு. மேட் ஃபினிஷிங்னால பவுச் பண்ண தேவையில்லை. இதுவும் கிரிப்னஸாக இருக்குது, கைவிட்டு நழுவாது. இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் நல்லாயிருக்கு. இங்கே இருக்குது ஃபிங்கர் பிரிண்ட்டு. இதுதான் ஃபிங்கர் பிரிண்ட். பார்த்திங்கன்னா தெரிதா, இதுதான் ஃபிங்கர் பிரிண்ட். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அதாவது கேமரா கூட கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இது 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ரியர் கேமரா. ஆன் பண்ணிட்டேன். ஓகே, 1 செகண்ட் எடுக்குது ஆனாக. 1 செகண்டில் 5 செகண்ட், சாரி. ஆப்ரேட்டிங்கும் நல்லா தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 4+64 GB இன்டர்னல் மெமரி. எக்ஸ்டர்னல் மெமரி வந்து 256 வந்து எக்ஸ்டர்னல் மெமரி போட்டுக்கலாம். பட் அவ்வளோ போட்டால் ஃபோன் ஹேங் ஆகும் நினைக்கிறேன். ஃபோன் ஹேங் ஆகும் கண்டிப்பாக. 126 அது போதுமா இருந்து பார்க்கலாம். இது வந்து ஸ்பீடு எவ்வளோ இருக்குதுன்னு. இது பார்த்திங்கன்னா ப்ராசஸர் வந்து மீடியா டெக் போட்டிருக்காங்க. ப்ராசஸர் மீடியா டெக்கு. இது பாருங்கள், சாரிங்க, இது அவுட்டோரில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா தான் தெரியுது. இந்த டிஸ்பிளே என் கேமராவில் இருந்து நல்லா தெரியல. அவுட்டோர்லேயும் நல்லா தான் இருக்குது. கிளியர் பிளாக் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து Android 10 கொடுத்துருக்காங்க. அப்டோ கேமரா பார்க்கலாம். கேமரா அவுட்டோரில் சூப்பராக இருக்குது. ஜூமிங்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், எடுக்கிறேன். ஜூமிங்கில் அந்த லேம்ப் எடுக்கிறேன். ஜூமிங்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது நார்மலாக இருக்கிறேன், சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவும் நல்லா தான் இருக்குங்க. ஃப்ரண்ட் கேமரா நல்லாயிருக்கு. இதை பாருங்கள். தெரியுதுங்களா? என் கேமரா கிளாரிட்டி கொஞ்சம் டல். அது ஆனோ 20னால அப்படி தெரியுது அவுட்டரில். பட் இதில் நல்லா தான் இருக்குது கேமரா கிளாரிட்டி எல்லாம். பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் கேமரா. இது பேக் கேமரா தெரியுதுங்களா இல்லைன்னு தெரியல. ஓகே, நல்லா தான் இருக்குது. கிளியரிட்டி நல்லா தான் இருக்குது. அவுட்டோரில் சூப்பராக இருக்குது. உண்மையிலே பார்க்க நல்லா தான் இருக்குது. தெரியுதுங்களா? இதுக்கு டிஸ்பிளே தெரியுதுனால அந்த இடத்துல பெல் அடிக்குது. பட் இருந்தாலும் வந்து வீடியோ ரெக்கார்டிங்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஃபோன் வந்து 10,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஒர்க்கப் தான் இருக்குது. சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.